வணக்கம், வெல்கம் டு எங்காத்து சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கிட்ஸு ஸ்பெஷல். இது ஒயிட் சாஸ் மக்ரோனி. இது பாஸ்தா டைப். இது பாஸ்தாலே நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து ஒரு பைப் மாடல். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாஸ்தா எடுத்துன்னு இருக்கேன். இது மக்ரோனி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வந்து சோளம் வந்து ஸ்வீட் கார்ன் எடுத்துன்னு இருக்கேன் வேக வச்சு, வெங்காயம், குடமிளகா, கேரட்டு, இது வந்து பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கின்னு இருக்கேன், உப்பு, இது ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், இது மிளகுத்தூள். இப்போ ஒயிட் சாஸுக்கு என்ன வேணும்னா, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, 1 கப் அளவுக்கு பால், பட்டர் வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மக்ரோனி, அதாவது இந்த பாஸ்தாவை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துட்டுடலாம். வெந்நீர் ஜலத்தில் வந்து துளி உப்பு போட்டு இந்த மக்ரோனியை வந்து இதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் இது வெந்தால் போதும். ரொம்ப நேரம் வெந்துடுத்துன்னா மாவு மாதிரி ஆகிடும். இது நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும். அதுக்குள்ளேயே நம்ம காய்கறிலாம் வதக்கின்றலாம். இப்போ வந்து எண்ணெய் விட்டுண்டு பொடியாக நறுக்கி வச்சுட்டுருக்கோம் பூண்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து நான் வெங்காயம், குடமிளகா, கேரட்டு சேர்த்துட்டுருக்கேன். நீங்கள் வேணும்னா வந்து காலிஃப்ளவர்லாம் கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கிக்கோங்க, ரொம்ப பொடிசாக வேண்டாம். இப்போது வெஜிடபிள்ஸ் ஒன்றுனா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கேப்சிகம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக தான் நறுக்கின்னு இருக்கேன். இதோடு நம்ம ஸ்வீட் கார்னையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம வந்து மக்ரோனியில் தனியாக உப்பு போட்டு வேக வச்சுட்டுருக்கோம். ஒயிட் சாஸுக்கும் தனியாக உப்பு போட்டுக்க போகிறோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா குழஞ்சிடும் மாவு மாதிரி. இந்த மக்ரோனி பாருங்கள், நல்லா அழகாக நசுக்கி பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இதில் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி, ஜில் தண்ணியை விட்டு கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் இருக்கும். இப்போ இந்த மக்ரோனி ரெடி ஆகிடுது. இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், கம்மியாக போட்டுக்கோங்க. 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுருக்கேன். இந்த வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம், கடையில் வேண்டாம். சில்லி பவுடர் கிடையாது, சில்லி ஃப்ளேக்ஸு. அதாவது காஞ்ச மிளகாயை கொஞ்சம் நல்லா வறுத்துண்டு ஆறின உடனே பொடி பண்ணி ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். அந்த ஃப்ளேக்ஸ் போட்டால் போதும். சில்லி பவுடர் போட்டிங்கன்னா கலரே மாறி போயிடும். இது ஒயிட் கலரில் தான் இருக்கணும். இப்போ ஓரளவுக்கு காய்கறி நல்லா வெந்திருக்கு. இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டுடலாம். இப்போ நம்ம ஒயிட் சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது 2 ஸ்பூன் பட்டர் போட்டுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு போட்டுக்கலாம். நம்ம எடுக்கிற மக்ரோனியை பொறுத்து தான் நம்ம வந்து ஒயிட் சாஸ் ரெடி பண்ணிக்கணும். நான் 1 கப் அளவுக்கு தான் நான் இதெல்லாம் எடுத்துட்டுருக்கேன். இந்த பட்டர்லேயே வந்து இந்த மைதாவை நல்லா வறுத்துக்கணும். ஒரு பால்கோவா ஸ்மெல்லு வரும் இதில். இது வந்து நம்ம கடையில் ஒயிட் சாஸ் வாங்கி நம்ம பண்ணுறது இல்லை, நம்ம ஆற்றுலேயே நம்ம இது செய்யறது. அதனால் வந்து நம்ம வீட்டில் செஞ்சு நம்ம பசங்களுக்கு கொடுக்கறது தான் நல்லது. ஒயிட் சாஸ்லாம் கடையில் வாங்கிலாம் செய்யாதீங்க, ரொம்ப ஈஸி தான் இது செய்யறதுக்கு. லம்ஸ் இல்லாமல் இதை வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பாலை விட்டு கலரி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா திக்காயிட்டே வரும். இது கொஞ்சம் நேரம் விட்டுட்டே இருந்தீங்கன்னா திக்காயிடும். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா பால் இன்னொரு 1/2 டம்ளர் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
எப்பவும் ஒரே மாதிரி பசங்களுக்கு நம்மளுக்கும் டிஃபன் ஒரே மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இது இப்போது ஒயிட் சாஸ் வந்து நல்லா திக் கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகிடுது. லம்ஸ் இல்லாமல் பாருங்கள். இப்போது இந்த ஒயிட் சாஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மிளகுத்தூளும் ஒரு 1/2 ஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸும் நான் போட்டுருக்கேன். அந்த நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் நம்ம போட்டாலும் அந்த ஒயிட் கலராக தான் இருக்கணும். சப்போஸ் நம்ம சில்லி பவுடர் போட்டோம் அப்படின்னா இதோட டிஷ்ஷே மாறிடும், ஒயிட் கலராகவே இருக்காது. இப்போ நம்ம வேக வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துண்டு இப்போ நம்ம பாஸ்தா வேக வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இதையும் நம்ம சேர்த்துண்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் இது கலரின்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. போட்டு ஒரு 2 நிமிஷம் கலரி கொடுத்தீங்கன்னா போதும். ஒயிட் சாஸ் பாஸ்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம வேணும்னா நீங்கள் காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட மேலே வந்து நம்ம தூவிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ். ஒரு 1/2 ஹவரில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிடவும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு.